everyone, welcome back to Cook with Kuttima. நாட்டுக்கோழி குழம்பு வைக்கலாம் வாங்க. அதுக்கு உள்ளதை பார்ப்போம். என்னென்னு 3/4 கிலோ நாட்டுக்கோழி வாங்கி மஞ்சத்தூள்லாம் போட்டு கழுவி வச்சுருக்கேன். இஞ்சி, வெள்ளைப்பூடு, தேங்காய், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, கொஞ்சோண்டு பொரிகடலை, ஜீரகம், சோம்பு, 3 ஏலக்காய், மிளகு, 2 பட்டை, கிராம்பு, கொஞ்சம் கசகசா, கொஞ்சம் தேங்காய், அந்த தக்காளி எல்லாமே வதக்கி நல்லா அரைச்சிக்கணும். தாளிக்கிறதுக்கு இலை, 3 கிராம்பு, இந்த பூவு, வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, மல்லிப்பொடி, மிளகாப்பொடி, இதில் மஞ்சப்பொடி போட்டிருக்கேன். நான் சிக்கனையும் போட்டு வதக்கி விட்டு குழம்பு கூட்டி ஊற்றணும். வாங்க இதை பூரா வதக்கலாம். இப்போ ஜீரகம், சோம்பு, மிளகு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதையும் போட்டு வறுத்துக்குவோம். ரொம்ப கருவை விட்டுருக்காது, வெடிக்கும் போது எடுத்துடணும். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயம், தக்காளி தான், தக்காளி போட்டுக்கலாம். தேங்காய், பூண்டு, கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இப்போ வதக்கிட்டு ஆறின பிறகு இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிக்குவோம். மண்சட்டியில் வைப்போம். 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்குவோம். இந்த 3 ஏலக்காய், இந்த இலை, பூவு, இப்போ வெங்காயம் போட்டுக்குவோம். கருவேப்பிலை நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு வெங்காயம். இப்போ கோழியை போட்டுடலாம். கொஞ்ச நேரம் வதங்கட்டும். வதங்கி நல்லா தண்ணி விட்டுருச்சு. இப்போ மசாலையெல்லாம் சேர்த்துருவோம். மல்லித்தூள், மிளகாத்தூள், இல்லை அரைச்ச சீரகம், சோம்பு, மிளகு எல்லா மசாலையும் போட்டுருவோம். தக்காளி, வெங்காயம் அந்த மசாலையும் போட்டுருவோம். இஞ்சி, பூண்டு எல்லாம். இப்போ இதுக்கு வேண்டிய தண்ணியெல்லாம் ஊற்றிடுவோம். இது குழம்பு தண்ணியாக தான் வைக்கணும். அதனால் நல்லா தண்ணி ஊற்றி வேக விடணும். இப்போ வேகட்டும். வெந்த பிறகு காமிக்கிறேன். இந்த கறியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடுச்சு. கொத்தமல்லியெல்லாம் போடுவோம். இந்த சூப்பு குழம்பு வடிச்சிட்டு அந்த கறியை மறுபடியும் கொஞ்சம் மசாலா எல்லாம் போட்டு வறுத்து எடுத்துருவோம். வடிகட்டி கறியை எடுத்துக்குவோம். இது தண்ணி குழம்பு. 1 ஸ்பூன் ஊற்றிக்குவோம். சோம்பு, இந்த பூவு போட்டுருவோம். வெங்காயம், கருவேப்பிலை, தக்காளியை போட்டுருவோம். எடுத்து இஞ்சி பூண்டு போட்டுருவோம். மசாலையை கொஞ்சம் போடுவோம். தனி மிளகாத்தூள். இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இந்த கறியை தூக்கி கொட்டிடுறேன். வறுவல் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பும் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. நாட்டுக்கோழி தண்ணி குழம்பு இப்படி தான் ஊற்றி சாப்பிடணும். இன்றைக்கி நான் சாப்பிட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. இது மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க. செஞ்சு சாப்பிட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்